வெல்கம் டு குயிக் குவிஸ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் உலோகம் மற்றும் தாதுக்கள். கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடை: தமிழ்நாட்டில் பெண்களின் எழுத்தறிவு விகிதம் என்ன? விடை 73.86%. விடை சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முதல் கேள்வி: Al2O3.NH2O எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? விடை பி பாக்சைட். இரண்டாம் கேள்வி: Fe2O3 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? விடை சி ஹேமடைட். மூன்றாம் கேள்வி: Cu2O எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? விடை டி குப்ரைட். நான்காம் கேள்வி: Cu2FeS2 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? டைம் ஸ்டார்ட்ஸ். விடை பி காப்பர் பைரைட். ஐந்தாம் கேள்வி: Ag5SbS4 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? டைம் ஸ்டார்ட்ஸ். விடை ஸ்டீஃபனைட். ஆறாம் கேள்வி: Ag3SbS3 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ். விடை பைரார்சிரைட். ஆப்ஷன் டி. ஏழாம் கேள்வி: Ag3AsS3 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? டைம் ஸ்டார்ட்ஸ். விடை பி ப்ரௌசிடைட். எட்டாம் கேள்வி: PbCO3 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? Your time starts. விடை பி செருடைட். ஒன்பதாம் கேள்வி: ZnCO3 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? Your time starts. விடை சி காலமைன். பத்தாம் கேள்வி: FeCO3 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? டைம் ஸ்டார்ட்ஸ். விடை ஏ சிடரைட். 11ஆம் கேள்வி: SnO2 எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ். விடை டி காஸ்டரைட். 12ஆம் கேள்வி: ZnO எந்த தாதுவின் வேதியியல் வாய்ப்பாடு? யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ். விடை ஏ ஜிங்கைட். 13ஆம் கேள்வி: காஸ்டரைட் எந்த உலோகத்தின் தாது? யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ். விடை சி வெள்ளியம் டின். 14ஆம் கேள்வி: மேக்னடைட் எந்த உலோகத்தின் தாது? Your time starts.
விடை ஏ இரும்பு. 15ஆம் கேள்வி, ரூபி சில்வர் எனப்படும் தாது எது? Your time starts. விடை ஆப்ஷன் டி பைரைட். உங்களுக்கான கேள்வி, ஹார்ன் சில்வர் எனப்படும் தாது எது? இதற்கான விடை கமெண்டில் தெரிவிக்கவும். அடுத்த வீடியோவில் இதற்கான பதிலை பார்ப்போம். நன்றி.